விஷயம்னா, இப்போது ஸ்ரீலங்கா இந்தியாவிலலாம் பார்த்தீங்கன்னா மாமரம், வாழை மரம், கொய்யா மரம் அந்த மாதிரி அங்கே அப்படியெல்லாம் இருக்கிற மாதிரி இங்கே கனடாவில் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் அண்ட் பேர்ஸ் அது வந்து அவ்வளோ ஒரு பிரபல்யம் ஒரு ஃபேமஸானது அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி நாங்கள் ஒரு ஆப்பிள் தோட்டத்துக்கு போயிட்டு வர போகிறோம். அங்கே போயிட்டு நிறைய பழங்கள் பறிச்சுட்டு வரலாம்னு நினைக்கிறோம். அப்படிதானே? அப்படிதான் பறிச்சுட்டு வர போகிறோம். அள்ளி போட்டு பறிச்சுட்டு வர போகிறோம். இந்த அது ஒரு வேறொரு சிட்டி. அப்போ வந்து அந்த ரோட்ஸ் எல்லாமே கொஞ்சம் அழகாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இதான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் நாங்கள் காரில் போயிட்டு வர போகிறது. நீங்களும் வாங்க எங்களோட இந்த அழகான விஷயங்களை பார்த்துட்டு அப்படியே பறிச்சுட்டு வரலாம். ட்ரைவ் பண்ணி நாங்கள் ஆபட்ஸ்ஃபோர்ட் ஏர்போர்ட்டுக்கே வந்துட்டோம். அப்படியே ஃப்ளைட் I know. Is this smaller than the airport? Yeah. Grapes blackberry No, இது வேற விதமா இருக்குமா? போயிட்டு அப்படியே போயிட்டு இருக்கு. வீட்டுல சொல்லாம கொள்ளாம போதில்ப்பா ஒருலே. And we are here. Oh, okay, like so. Sorry. The Argentines. Hey, is this the Lady pumpkin patch? No. What? Were you not listening when we were planning this trip? It's called Willow View. Entrance-லே இவ்வளவு ஆப்பிள் இருக்கு. Wow, look at this place. சைஸ்ல இருக்குல்ல? Yeah, apple illa. It says Come what on. type of apple? I know. It is John. That's a Telugu apple. வாங்க இப்போ நாங்கள் வந்து ஒரு பேஸ்கெட் ஒரு பேக் ஒரு சம்திங் வாங்கணும். அதுக்கப்புறம் அவங்க ஒரு ஏரியா அலோகேட் பண்ணி விடுவாங்க. போய் பிக் பண்ணோம். இதில் ஒரு வேகன் எடுக்கலாம். Yeah, get like this one right here, right? இங்கே ஆகாஷ் இங்கே. So wagon, map and bag, picking bag எடுத்தாச்சு. Yeah, இருக்கு. I know. வாங்க அப்படியே பிக்கிங் போயிட்டு வருவோம். எங்கே எல்லாம் போகிறீங்க? எனக்கு ஹாய் சொல்லிட்டு போங்க. ஆடெல்லாம் வளர்த்தாங்க எங்களோட அம்மா வீட்டில். இந்த ஆட்டுக்குட்டிங்களை பார்க்கும்போது எனக்கு அந்த பழைய ஞாபகம் எல்லாம் அப்படியே வந்து போகுது. இது பம்ப்கின் என்னமா? I know. அது அவ்வளோ பெருசாக. Oh, look at that green one. Oh my god. நான் கூட ஸ்னூப்பி தான் போட்டிருக்கேன். அவங்களும் ஒரு ஸ்னூப்பி வச்சிருக்காங்க. எங்களோட ஸ்ரீலங்கா இந்தியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி மாமரங்கள், பலாமரங்கள், மாதுளை, கொய்யா அந்த மாதிரி இங்கே வந்து ஒரு கடவுளோட ஒரு அற்புதம். அப்படி அழகாக மரங்கள் ஒன்று பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு. அவ்வளோ ஹாப்பியாக பார்த்தா. அம்மா கிட்ட போய் நில்லுங்கடா. Fresh and This is ambrosia. Honeycrisp. This one's Newtown Pippin. Okay. This one's Honeycrisp. Oh. Newtown pippin. In the basket. Yellow and red kalanda. This one? Yeah. There's always a technique for getting apple. அதுதான் டேஸ்ட் நம்ம சொல்லுவாங்க. ஸோ அதையும் நாங்கள் கொஞ்சம் பறிக்க போகிறோம். நல்ல புளியாக இருக்கும். Ooh, I'll get this one. Oh, yes. Oh, that was smooth. That is a perfect apple. Ooh. Get that one. Ooh. Careful, don't step on the ones on the ground. They make me sad. With a leaf. நல்ல புளிப்பா நல்ல டேஸ்டா இருக்கும். அத எடுப்போம். இங்க பேக்ல வைங்க. எடுக்கணும். ஓமே. பேக் ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கீங்க சரியா? நாளையிலேருந்து காலையில் ஆப்பிள், ஆஃப்டர்நூன் ஆப்பிள், ஈவினிங் ஆப்பிள், லஞ்சுக்கு ஆப்பிள், சப்பர், டின்னர் எல்லாமே ஆப்பிள் தான். ஜூஸ் ஆப்பிள் இது எல்லாமே சாப்பிட்டு அதை முடிக்கிற வரைக்கும் வேறு எதுவும் சாப்பாடு இல்லை. ஆப்பிளோட சுண்டல் ஒன்று செய்வீங்க. அன்னைக்கு கூட நீங்கள் ஒரு பிளேட்டிங் போட்டிருந்தீங்க. கொண்டக்கடலை செய்துட்டு ஆப்பிளை கட் பண்ணி போட்டுட்டு சாப்பிட்டா அது அவ்வளோ ஹெல்தி. இப்போ நாளைக்கு இருந்தால் தான் உங்களுக்கு அதான் சாப்பாடு. ஓகே சரியா? இதுக்கப்புறம் நாங்கள் டாக்டர் சைடுக்கே போவோம்.
சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். எப்பெல்லாம் தந்து விடுறாங்கன்னு உள்ளே போய் தொலைஞ்சிடக்கூடாதுன்னா எது பிக் பண்ணலாம். இங்கே பாருங்கள் எத்தனை விதமான ஆப்பிள்ஸ். ஓரன், என்னது ஜிஞ்சர் கோல்ட், ஹனி கிறிஸ்ப், எல் ஸ்டார், அம்ப்ரோஷியா, miscellaneous. Okay, Jona Gold. Plums கூட இருக்கு, ஆனால் அதோட சீசன் முடிஞ்சிடுச்சு. They're all apples. எங்கே? I never heard of these before. அங்கே ஃபர்ஸ்ட் go. Hey, plums. I don't think you listen. What? I just said that and you're saying it right back to I'm me. sorry. I didn't mean to. Yeah, you better not mean to. வச்சு விட்டுருக்காங்க. இது வந்து நெக்ஸ்ட் இயருக்கு இது ரெடி ஆகும். ஆனால் இப்போ இப்படி தானே நல்லா இருக்கு. Let's go pick up that pumpkin. வளர்க்கணும்ல கொஞ்சம் Pear. I love those pears. Basque pear. அம்மே plums எல்லாம் கொட்டி போயிருக்கு. கொட்டி போயிருச்சு. Italian plums. எவ்வளோ waste. Basque pears. The boss of all pears. See? தெரியுதா உங்களுக்கு plums? அங்கே பாருங்க மேலே ஒய்யாரமா இருக்கு. That's pretty cool. இங்கே தான் pears இருக்கு பாப்பா. அம்மா pears அம்மா இங்கே பாருங்க இவ்வளோ pearsன்னு கொத்தா. I can't reach in there. I'm scared. There's gonna be bugs. எடுக்கணும், எனக்கு இது பிடிக்கும். Look at that one huge pear. It's just sitting there. Oh yeah, the picture. Just sitting there. நாங்கள் ஒரு லேண்டை வாங்கி இல்லைன்னா இருக்கிற ஒரு லேண்டில் ஆன்டாரியோவில் 1 இருக்கு, சஸ்காச்சுவானில் 4 இருக்கு. ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா இந்த நெக்ஸ்ட் சம்மருக்கு போயிட்டு மரங்களை வாங்கி வச்சோம். மரம்னா இந்த ஆப்பிள், பேர், ப்ரோடியூஸ் மாதிரி வச்சு விடுவோம். வேற என்ன plums, cherries. அதெல்லாம் வாங்கி. Don't say that, தம்பி. ஆமா குத்துண்டா பெருசா கெத்தா பண்றான் பாப்போம். Come on. Yep, let's go. Let me see. Let me see. இப்போ க்ளோசிங் டைம் ஆயிடுச்சா, அவங்க வந்து இந்த ATV டிராக்டர் திங்கில் வந்து எல்லாரையும் மறுபடியும் வெளியில் கூட்டிகிட்டு வர்றாங்க. நாங்கள் என்ன டைம் There's still like 12 minutes. அதுக்குள்ளே நாங்கள்லாம் முடிச்சிட்டோம். அம்மா ஐயோ பாருங்க கோட்ஸ். Hello, excuse me. Oh my god, it turned. Hi, how are you? You look like a kangaroo. Just sleeping. It's staring at you. Goes, you be quiet. Who are you to tell me that? Pumpkin கூட வச்சுருக்காங்க. ஆனால் அதுக்கு நாங்கள் தனியாக pumpkin picking போயிட்டு வரோம். அதுக்கு நீங்கள் subscribe பண்ணிங்கன்னா தான் அதெல்லாம் பார்க்கலாம். That is the most perfect little pumpkin. இந்த ஆப்பிளுக்கு எவ்வளோ காசு வரப்போதோ தெரியல பாப்போம். எங்கே? This. Add the pumpkins. ஓ, இங்கே ஒரு ஸ்டோரம் இருக்கு. அதான் உங்க வீடு போல, நல்ல வீடு. What a beautiful house. ஆப்பிளில் செய்தது இல்லைன்னா பம்கினில் செய்தது ஏதாவதெல்லாம் வச்சுருப்போம். ஆப்பிள் சைடர் எல்லாம் இங்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா? தான் அவங்களோட ஸ்டோர். குட்டி ஸ்டோர். என்னெல்லாம் வச்சுருக்காங்க? $10 எங்கே? நல்ல பாட்டில் கனேடியன் மேப்பிள் சிரப். That's not maple syrup, that's peach syrup. இங்கே பாருங்க, Saskatoon syrup. Blackberry syrup. Oh, nice. Oh, interesting. இங்கே பாருங்கம்மா, இது இந்த தோடுங்களை பாருங்க.
Oh, yeah. Oh, what is this? இந்த பம்கின் எல்லாம் எனக்கு பள்ளைய ஒரே ஒரு பாட்டு தான் ஞாபகம் வருது. வாசலிலே பூசணி பூ வச்சு புட்டா கையெல்லாம் சிவந்து ஆப்பிள். ஆனா சாப்பிட்டு அதை நான் ஒரு நான் முதலே சொன்ன மாதிரி இந்த கண்ட்ரி வந்து அவ்வளோ ஒரு கடவுளால் ஒரு பிளஸ் பண்ணப்பட்ட கண்ட்ரி இல்லை. இங்கே பாருங்க, சும்மா அப்படியே எங்கே பார்த்தாலும் இந்த மரங்கள், செடிகள், கொடிகள். இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, கத்தி நான் எப்போவுமே ரெடியாக எடுத்துகிட்டு வருவேன். பாதுகாப்புக்காக இல்லை, சும்மா அதுக்குள்ளே தான் இருக்கும். தண்ணி எப்போவுமே இருக்கும். அது நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு ஆப்பிள் ஒரு பேர் கழுவிட்டு கட் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கு. சாப்பிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முக்குள்ளே do not eat while on the farm னு போட்டிருந்தாலுமே லைக் on the orchard அங்கேயே சாப்பிட்றாங்க. அதெல்லாம் சரியில்லை அந்த பழக்கம். You guys gotta change that. ஸோ ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்து காசை கொடுத்து வாங்கிட்டு வந்து இங்கே கழுவிட்டு சாப்பிட போகிறோம். தட்ஸ் manners, you know. squishy. வெயிட் பண்ணு. Okay. நல்ல That's so good. ஆப்பிள் சாப்பிட்டு பாரு. Honeycrisp apples. நல்ல. இன்னைக்கு பொழுது வந்து இப்படியே பழங்களாக நாங்களும் இருந்து காலையில் வரையில. ஆனால் நாங்கள் ஒரு ஆஃப்டர்நூன் வந்திருக்கோம். புது இடம், புது ஏரியா, ஒரு கிராமம் நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக, மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. அந்த ஃப்ரூட்ஸுகளை பார்த்து அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக தோட்டம், ஒரு செல்வ செழிப்பாக இருந்துச்சு. I'm sorry, where are you going, bud? Okay. இந்த இடங்களை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எப்படி அவங்க ஒரு பிளஸ்ட் பண்ணப்பட்ட ஆளுங்க மாதிரி எவ்வளோ ஒரு நல்லா இருக்காங்க. அமைதியான இடம், அமைதியான சூழல், அமைதியான ஒரு பொல்யூஷன் இல்லாத இடம் மாதிரி எங்களுக்கு தெரியுது. நாங்கள் அவ்வளோ என்ஜாய் பண்ணோம். நீங்கள் பார்த்துட்டு நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Bye bye.